பறவைகளை வானத்துல மரங்கள்ல ஜூல கூட பார்த்திருப்போம். பறவைகள்ல பலவிதமான பறவைகள் இருக்கு. அதுல ஒரு சில இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களும் இருக்குங்க. அதை பத்தி பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்ப குட்டியான முட்டை போடுற பறவை எதுனா ஹம்மிங் பேர்ட். ரொம்ப பெரிய சைஸ்ல முட்டை போடுற பறவைனா ஆஸ்ட்ரிச். பறவைகளோட தலையில 50% அதோட கண்ணே ஆக்குபை பண்ணிரும். பறவைகள்ல பெண்குயினால மட்டும்தான் பறக்க முடியாது, நீந்த தான் செய்யும். ஆனா அதோட தலைய 360 டிகிரில திருப்பும். கிட்டத்தட்ட முழு தலையையுமே திருப்பும். ஆனா அதோட கண்களை அதனால அசைக்க கூட முடியாது. காக்கா மனுஷங்கள மாதிரியே மிமிக் சவுண்ட்லாம் கொடுக்குங்க. கிளியை விட ரொம்ப நல்லாவே மிமிக்ரி பண்ணும். ஹம்மிங் பேர்ட் நிக்கில் உலகத்தோட கம்மியான வெயிட் 4 கிராம் தாங்க. நிக்கில விட 1 கிராம் கம்மி. கிளினால 100 வார்த்தைகளை கத்துக்கிட்டு பேசவும் முடியும். பறவைகளை பார்த்தாலே நம்மளுக்கு ஒரு மனசுக்கு நிம்மதியா தாங்க இருக்கு. உங்களுக்கு பிடிச்ச பறவை என்னன்னு மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல